ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் srkmathan. இன்றைக்கி நம்ம எங்கே போய்ட்டுருக்கோம் பார்த்திங்க அப்படின்னா, நேற்று நைட்டு ஒரு 2 மணி இருக்குங்க. சரியான வயிறு பசி என்னென்னு தெரில. என் ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் பண்ணால், ஸோ எனக்கு பசி இருந்துச்சு. அவன் கால் பண்ணிட்டு பசிக்குது சாப்பிட போகலாம் அப்படின்னா, ஸோ 2 மணிக்கு எங்கடா சாப்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாடா ட்ரை பண்ணி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ 2 மணிக்கு தூத்துக்குள்ள எங்கே இருக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு இடத்துல இருக்குங்க. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு அது எந்த இடம்னு சொல்கிறோம். ஆனால் அங்கே எப்போவுமே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். பட் வீக்லி ட்வைஸ் ஆர் 2-3 நாள் இருக்கலாம் சம்திங். ஆனால் பட் அங்கே எப்போவுமே இருக்குது அப்படின்னா உண்மையிலே ஜெகஜோதியாக இருக்கும். மற்ற எல்லா இடத்துலையும் ஆள் எங்கேயுமே இருக்காது. பட் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கூட்டம் செம்மையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ எனக்கு ஒரு நாள் டைம் கிடச்சா கண்டிப்பாக நான் அந்த இடத்துக்கு, ஸோ இப்போ எந்த இடத்துக்கு போகிறோமோ அதில் இன்னொரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடம் இருக்கிறனால தான் இந்த இடத்துல அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஸோ அந்த இடத்த இன்னொரு நாள் கண்டிப்பாக நான் காட்டுவேன். இப்போ எங்கே போகிறோமோ அங்கே போயிட்டு அது என்ன நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். அண்ட் கிவ் அவே போயிட்டுருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு வீடியோவில் சப்ஸ்கிரைப் மட்டும் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக 1000 சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் உங்களில் யாருக்கா ஒருத்தருக்கு கண்டிப்பாக 1000 rupees கிடைக்கும். இப்போ நம்ம அந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட போகிறோம். பட் போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு இடத்த உங்களுக்கு நான் காட்டணும்னு நினச்சேன். ஸோ அது போன வீடியோஸில் நான் சொல்லியிருந்தேன், தூத்துக்குள்ளே நிறைய இடம் இருக்குது, ஸோ அது காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு இடம் இருக்கிறனால அதையும் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். அண்ட் இன்னொன்று, தூத்துக்குடிக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இத்தனை மணிக்கு பஸ் அப்படின்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் உங்கள் ஃபேமிலியில் சொல்லுங்கள் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படின்ட்டு. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தூத்துக்குடியில் பனிமய மாதா கோயில். வேர்ல்டில் இங்கே மட்டும்தாங்க இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. பனிமய மாதா கோயில். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலியோட இங்கே சண்டே அண்ட் சாட்டர்டேஸ் பாருங்கள், உண்மையிலே செம்மையாக இருக்கும், கூட்டமாகவும் இருக்கும். ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கடை இருக்கும். நார்மல் டைம்ஸ் லைட் போட நைட் 2 மணினாலும் இங்கே கடையே இல்லை. ஸோ ஆக்சுவலி இப்போ நம்ம போன இடம் அந்த மாதா கோயில் பக்கத்துலேயே தான் இருக்குது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தூத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபிஷிங் ஹார்பர் தாங்க. ஸோ ஃபிஷிங் ஹார்பர் இருக்குன்னா சாப்பிட தான். ஆக்சுவலி ஃபிஷிங் அன்றைக்கி வெள்ளத்தை எடுத்துட்டு அவங்க ஃபிஷ் பிடிக்க போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி கடை அங்கே இருக்கும். ஸோ 24 hours சொல்லுங்கள் எனக்கு தெரிஞ்சு. ஸோ நான் 3 டைம் சாப்பிட்ருக்கோம். ஸோ கடை எப்போவுமே அங்கே இருக்கும். ஸோ அதுவும் அவங்க அந்த டைமில் வெள்ளை எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான். ஸோ ஃபிஷிங் ஹார்பர் போட்டிருக்கு அப்படின்னா இங்கே கடை இருக்க கொஞ்சம் டவுட்டு தான். பட் கடை இருக்குது அப்படின்னா உண்மையிலேங்க செம்ம கூட்டமாக இருக்கும், சாப்பாடும் செம்மையாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். கடை 1-2 கிடையாது, கிட்டத்தட்ட 7-8 கடை இருக்குது. ஸோ நீங்கள் எந்த கடையில் உங்களுக்கு பிடிக்கும் அந்த கடையில் சாப்பிட்டுக்கலாம். ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பட் நாங்கள் அதே இதில் இன்னொரு கடைக்கு ஒன்று போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு போன உடனே கடையை நாங்கள் சூஸ் பண்ணவே இல்லை. ஸோ நின்றுட்டு இங்கே நல்லா இருக்குமோ அங்கே நல்லா இருக்குமோ ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டு எந்த கடையில் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு யோசிச்சுட்டு ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டே போனாங்க. ஸோ ஒரு வழியாக கிட்ட வந்துவிட்டோம். ஸோ இதுதான் அந்த இடம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வரிசையாக தெரியுதா. ஸோ அதுதாங்க நம்ம சொன்ன ஃபிஷிங் இது, அதாவது ஹோட்டல்ஸ். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த சைட் தான் இருக்குது ஃபிஷிங் ஹார்பர். ஸோ அங்கே கண்டிப்பாக நான் ஒரு நாள் போயிட்டு ஃபிஷிங் ஹார்பர் என்ன பண்ணுறாங்க, அந்த ஏலம் விடுவாங்க மீன் எடுத்துகிட்டு. ஸோ அதை உங்களுக்கு காட்டுறேன். ஒரு வேளை நம்ம வந்துட்டு அந்த இடத்துக்கு பைக்கை பாருங்கள், அவ்வளோ பேர் இங்கே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் யோசிப்பீங்க 2 மணிக்கு இவ்வளோ கூட்டமாக அப்படின்னு சொல்லிட்டு. 3 மணிக்கு வந்தாலும் இதே கூட்டம் அப்படியே தாங்க இருக்கும். ஏன்னா ஃபிஷிங் ஹார்பர் எனக்கு ஓப்பனில் இருந்துச்சு, அதனால், ஓகேங்களா? ஸோ வந்துட்டு ஒவ்வொரு கடையாக நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். ஸோ எந்த கடைக்கு போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே புரியல. ஸோ அவனுக்கும் புரியல. ஓகே, அவன் என்ன சொன்னான், ஒவ்வொரு கடையாக போய் விசாரிப்பேன், எந்த கடை நல்லாயிருக்கும் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடையாக போய் விசாரித்து கடைசியில் ஒரு கடையை நாங்கள் பிடிச்சிட்டோம். அந்த கடை பேர் என்ன பார்த்தீங்கன்னா அன்னை ஃபாத்திமா, ஓகேங்களா? ஸோ அந்த கடையை நாங்கள் பிடிச்சோம். ஸோ அங்கே என்ன போய் சாப்பிட போகிறோம் அப்படின்றது எங்களுக்கே இருந்துச்சு. ஸோ நைட் 2 மணிக்கு நமக்கு என்ன தோணுது, ஸோ இருக்கிறதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அவன் என்ன சொன்னால் ஃப்ரைடே சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னான், ஓகேங்களா? நாங்கள் சூஸ் பண்ண கடை இந்த கடை தாங்க, அன்னை ஃபாத்திமா. ஆனால் அன்னை ஃபாத்திமான்னு 3 கடை இருக்கும். ஸோ அதில் கடைசியாக உள்ள கடைக்கு நாங்கள் வந்திருக்கோம், ஓகேங்களா? அன்னை ஃபாத்திமா நைட் கிளப். உள்ளே போனோங்கன்னா என்னென்னா எல்லா வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க. 2 மணிக்கு சுட எல்லா வெரைட்டிஸ் இருந்துச்சு. ஸோ நமக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா எப்போவுமே புரோட்டா தான். தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் புரோட்டா. ஸோ புரோட்டா ஆர்டர் பண்ணோம். ஸோ புரோட்டா எடுத்தோடனே வச்சாங்க. உண்மையிலேங்க செம்ம டேஸ்ட்டில் 2 புரோட்டா சாப்பிட்டேன். வேறு லெவல். எனக்கு என்னென்னா ஸோ எல்லா கடையிலையும் உங்கள் டேஸ்ட் இருக்குது. பட் இங்கே உண்மையிலே பொரிச்ச பாட்டெல்லாம் ஃபேமஸ், அவங்களுக்கே தெரியும். அண்ட் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணோம். ஸோ ரொம்ப காரமாக ஆர்டர் பண்ணி சூப்பராக நைட்டு வேறு லெவலில் சாப்பிட்டுட்டு. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணேன். நான் என்ன பண்ணேன், சரி தோசை டைப் பண்ணி எப்படி பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு தோசையும் ஆர்டர் பண்ணேன். அண்ட் இன்னொன்று சிக்கன் 65 ஃப்ரை வேறு லெவலில் பண்ணி கொடுத்தாங்க, டேஸ்ட்டு மசாலாலாம் போட்டு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் இத்தனை மணிக்கு ட்ரை பண்ணேன். இத்தனை மணிக்கு இவ்வளோ சூப்பராக சாப்பாடு எங்கே கிடைக்கும், இங்கே மட்டும் தான் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், மறக்காதீங்க. அண்ட் கடைசியாக தோசை சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா அப்புறம் நாங்கள் போனேன் சாப்பிட்டேன் நல்லான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக ஹாஃப் பாயிலோட நான் முடிச்சிக்கிறேன், ஓகேங்களா? பாய்.